நரயத்துல கோழின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போங்க. அப்படின்னா என்ன அண்ணா அப்படின்னு கேட்டதுக்கு, நரயத்துல எப்படி போட்டு நம்மளை ஒருத்தர் வதைக்கிறாங்களோ அதே மாதிரி நாங்களுமே வந்து பாத்தீங்கன்னா எங்களோட ஸ்பைசி மசாலானால சிக்கனை வதைக்கிறேங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நரயத்துல கோழி அப்படின்னு சொன்னாங்க. ஒரு கிரில் சிக்கன் எடுத்து 4 கட் பண்ணி அவங்களோட ஸ்பெஷல் கிரீன் சில்லி ஸ்பைசி மசாலா வச்சு கொடுக்குறாங்க. இந்த கிரில் சிக்கன் கூட மயோனைஸ், ஹும்மூஸ், சாலட், குப்பூஸ் இது எல்லாமே வருதுங்க. நம்ம கொண்டு வந்து ஏட்டனுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு நம்ம வேட்டையை தொடங்கணுங்க. நல்ல ஸ்பைசி மசாலால குளிச்சு வந்து இந்த சிக்கன் காலை பிடிச்சு அப்படியே தூக்குனுங்க. அழகா பயவுல பிஞ்சு வந்துட்டான். அப்படியே அந்த காலை மெதுவா எடுத்து அவங்க கொடுத்த ஸ்பைசி மசாலால ஒரு பெரட்டி சாப்பிட்டுங்க. எப்பா என்ன காரமான கிரில் சிக்கனுங்க. இதுவரைக்கும் நான் சாப்பிடாத ஒரு டிஃபரெண்ட் டேஸ்ட். சிக்கனை கொஞ்சம் பிச்சு அவங்க ஸ்பைசி மசாலால முக்கி ஹும்மூஸ்ல ஒரு டிப், அவங்களோட ஸ்பெஷல் கார்லிக்ல ஒரு டிப் பண்ணி சாப்பிட்டுங்க. சும்மா அப்படி இருந்ததுங்க. நீங்களும் இந்த காரசாரமான நரகத்துல கோழி ட்ரை பண்ணணும்னா நம்ம கராமா ஷேக் ஹம்தான் காலனி சின்ன பள்ளி பக்கத்துல இருக்கக்கூடிய நூர் சலாம் ஹாட்